வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா ஜான் டீர் கம்பெனி தயாரிப்பான 5310ங்கிற டிராக்டர் மற்றும் பாரத் கம்பெனி தயாரிப்பு பேலர் சேர்ந்த விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா 2006 மாடல் வண்டி. டிராக்டரோட ஓனர்களின் எண்ணிக்கை 2. டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு சுமாராக 50% உள்ளே இருக்குது. இந்த வண்டியோட மேக்ஸிமம் பவர் 55 HP. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் உள்ளது. டிராக்டரோட சேர்த்து அவங்க பாரத் கம்பெனி தயாரிப்பு பேலர் 2020 மாடல் பேலர் வந்து கொடுக்குறாங்க. 7000 கட்டு தான் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் உள்ள ஆத்தூருக்கு அருகில் உள்ளது. டிராக்டர் மற்றும் இந்த பேலர் ரெண்டும் சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி வாங்கிக்கலாம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். உங்களோட விவசாய சம்பந்தமான கருவிகள் டிராக்டர் மற்றும் ஜேசிபி விற்கோன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களோட மொபைல் நம்பரை சேல்னு போட்டு டைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசி உங்களோட கருவிகளை விற்பதற்கு உதவி செய்வோம். நன்றி, வணக்கம்.